விடிய விடிய உன்னை நினைச்ச ஒரே கனவு. கனவுல நான் எப்படி இருந்தேன்? அது சரி, யாரு கண்டா? அவ பாக்க எப்படி அழகா இருப்பாளா? நான் அவளை பார்த்ததே இல்லை. நேர்ல பாக்கும்போது அவ அழகா இல்லைன்னா? அழகுன்றது கண்ணுக்கு தானே, மனசுக்கு இல்லையே. பார்க்கும்போது மனசுல இருக்கிற காதல் இல்லாமலா போயிடும். மறுபடியும் அவ கூப்பிடுவான்னு எந்த நம்பிக்கையில சொல்றீங்க? உண்மையான காதல் இருந்தா கூப்பிடாம இருக்க முடியுமா? அவ நிச்சயம் கூப்பிடுவா. அவ கூப்பிட்டா. அப்படியா? நான் சொன்னல, அவ கூப்பிடுவானே. அவ்வளோ இஷ்டம் என் மேல. இப்பதான் நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன். அவள் இல்ல, ஒன்னு. I love you, Bhumi.